Hello, hi everyone. Welcome to Slice of 3. இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச வெனிலா ஐஸ்கிரீம் எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு தான். ஸோ இந்த வெனிலா ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக நான் ஃப்ரீஸ் ஐஸ்கிரீம் மில்க் ப்ராடக்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 1 கப் அளவுக்கு கட்டியான பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரீஸ் வெனிலா ஐஸ்கிரீம் பவுடர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குங்க. இந்த பால் கூட ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரீஸ் மில்க் ஐஸ்கிரீம் பவுடரை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதை இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எங்கேயுமே கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வெனிலா ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு இந்த மில்க் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ இது வந்து கூல்டவுன் ஆன பிறகு நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்கலாம். ஹை கூலிங் ஆப்ஷனில் வச்சு நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இப்போ இந்த பாலை நான் எடுத்து ஒரு மிக்ஸி ஜாடியில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரீசரில் வச்சு ரெடி பண்ண அந்த பாலை நம்ம மிக்ஸி ஜாடியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அந்த வெனிலா ஐஸ்கிரீமுக்குள்ளே திக்கான அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம இந்த மிக்ஸி ஜாடியில் போட்டு நல்லா பீட் பண்ணதுனால அந்த வெனிலா ஐஸ்கிரீமுக்கு உள்ள அந்த கன்சிஸ்டன்சி நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ ஒரு பவுலில் நம்ம இப்போ மாற்றிக்கலாங்க. நீங்கள் இந்த மிக்ஸி ஜாடியில் பீட் பண்ணும் போது ஸோ அந்த வெனிலா ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிடும் போது அந்த ரியல் டேஸ்ட்டே உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். இந்த வெனிலா ஐஸ்கிரீம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுலை வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடலாங்க. ஸோ இதுவும் நல்லா கட்டியாகட்டும். இங்கே பாருங்கள் நல்லா கட்டியாக வந்துடுச்சு. 1 ஹவருக்கு அப்புறம் தாங்க நான் இதை எடுத்து பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள் நான் 1 ஹவர் கழித்து நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். வெனிலா ஐஸ்கிரீம் எவ்வளோ அழகாக கட்டியாக சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ வீட்லேயே ஈஸி அண்ட் சிம்பிளாக செய்யக்கூடிய வெனிலா ஐஸ்கிரீம் நீங்கள் இந்த ரெசிபியை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸோ கடையில் வாங்கி கொடுக்குறத விட நீங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெனிலா ஐஸ்கிரீம்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது தாங்க. ஸோ நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.